ஹலோ வியூவர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அலார்ம் கிளாக் பற்றி தான். ஆல்சோ அது எப்படி நம்மளை ஸ்லீப்பில் இருந்து வேக்கப் பண்ணுதுன்னு பார்க்க போகிறோம். இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஹியூமன் ஹியரபிள் ஃப்ரீக்வன்சி, அதாவது ஒரு ஹியூமனால் ஆவரேஜாக எவ்வளோ ஃப்ரீக்வன்சி சென்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஹியூமனால் கேட்கக்கூடிய சவுண்டை எப்படி மெஷர் பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா, ஒரு சவுண்டோட பிச்சை வச்சு தான். அதாவது அது மெலடியா இல்லை ஹார்டா அப்படின்னு சொல்லும். நெக்ஸ்ட் ஒரு சவுண்டோட ஹை அண்ட் லோ, அதாவது வால்யூம், இந்த ரெண்டை வச்சு தான் ஒரு சவுண்ட் எப்படி இருக்குன்றத மெஷர் பண்ணுறாங்க. பிச்சை ஹெர்ட்ஸ்லேயும் லவுட்னஸ், அதாவது சவுண்டை டிபி டெசிபல்லையும் மெஷர் பண்ணுவாங்க. பிச் ஆவரேஜாக 20 to 20,000 ஹர்ட்ஸ் வரை ஹியூமனால் கேட்க முடியும். 20,000 மேலே அது டேஞ்சரஸ் ஆனது. லவுட்னஸை ஆவரேஜாக 0 to 85 dB வரை ஹியூமனால் கேட்க முடியும். 85 அண்ட் அதுக்கு மேலே ஹார்ம்ஃபுல்லானது. இந்த ரெண்டையும் வச்சு மெஷர் பண்ணக்கூடிய கிராஃபுக்கு ஆடியோகிராம் அப்படின்றது பேர். இப்போ நம்ம அலார்ம் கிளாக்குக்கு வரலாம். நார்மலாக ஒரு அலார்ம் கிளாக்கோட டோன் 80 dB லவுட்னஸில் இருக்கும். அதோடைய பிச் பார்த்திங்கன்னா 40 to 80 ஹர்ட்ஸ் இருக்கும். இதில் இருந்து ஒரு அலார்ம் கிளாக்குன்றது உங்களை முழுக்க டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருக்கலாம், வேறு மியூசிக் இல்லை என்ன சவுண்டு கேட்டுட்டு இருந்தாலும் அலார்ம் ரிங் ஆகும்போது உங்கள் கவனம் அதில் மட்டும்தான் போகும். ஏன்னா அது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது. மார்னிங் டெய்லி இப்படி ஹை சவுண்ட்ஸ் கேட்டுட்டு எழுந்து போனால் அந்த டே எப்படி இருக்குன்னு யோசிங்க. நீங்கள் டீப் ஸ்லீப்பில் இருக்கும்போது இது உங்களை கிக் பண்ணி தான் எப்போவுமே எழுப்புது. அதனால் அலார்ம் வைக்க வேண்டாம்னு நான் சொல்லலை. அலார்ம் சவுண்டை அதிகமாக கேட்குறதுனால சைக்காலஜிக்கல் மைண்ட் கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகும். இதுக்கு என்ன சொல்யூஷன்னா, ஒன்று அலார்ம் கிளாக்கை அவங்கள விட்டு தள்ளி வைங்க, இல்லைன்னா அதோடைய சவுண்டை கொஞ்சம் கம்மி பண்ணி வைங்க. நீங்கள் என்ன டோன் வைக்கிறோம்னு பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு ப்ளசண்ட்டான சிச்சுவேஷன் தரணும், ஒரு அவசரத்தை தரக்கூடாது. இல்லை இதுக்கு மேலே நான் அலார்ம் கிளாக்கே யூஸ் பண்ண போகிறதில்லன்னு சொன்னிங்கன்னா, நைட்டு படுக்கும்போதே மார்னிங் சன்லைட் வர்ற மாதிரியான பிளேஸில் நீங்கள் தூங்குங்க. அதுவே ஒரு பெஸ்ட் நேச்சுரல் அலார்மாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு ஹாப்பி ஸ்லீப் இருக்கட்டும். இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.